நம்ம என்டர் ஆக போறது முதுமலை டைகர் ரிசர்வ். They will put fine. Don't feed animals. Don't feed peacocks. They are wild. Beautiful road cross பண்ண பாரு. பாருங்க elephants. Can you able to see it? Beautiful ஆ நின்றுருக்கு. இங்கிருந்து நேராக மேட்டுப்பாளையம், அதுக்கப்புறம் கோத்தகிரி அண்ட் ஊட்டி வழியாக மசனகுடி போகிறோம். இந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, எத்தனை வைல்ட் அனிமல்ஸ் பார்த்துருக்கோம், எத்தனை ப்ரெடேட்டர்ஸ் பார்த்துருக்கோம், இது எல்லாத்தையும் விட இங்கேருந்து மசனகுடி போகிற எக்ஸ்பீரியன்ஸ், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நாம் போய் பார்க்குற அந்த ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவம் வந்து வேறு எந்த எக்ஸ்பீரியன்ஸோடய நம்ம மேட்ச் பண்ணி பார்க்க முடியாத அளவு பெரியது. இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய 2 சித்தப்பாக்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சித்தப்பா வந்து ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஈரோட்ல திண்டல்ல இருக்காரு. மசனகுடியை பத்தி அதிகமான விஷயங்கள் எனக்கு தெரிவதற்கு அவரும் அவருடைய 2 மகன்கள் ராம் அண்ட் ஹரி இவங்க தான் இதற்கு முக்கிய காரணம். இன்னொரு சித்தப்பா வந்து மகேஷ் சித்தப்பா இப்ப அபுதாபில இருக்காரு. அவர் சின்ன வயசுல எனக்கு வந்து மறையூர் அண்ட் சின்னார் இதை பத்தி நிறைய கதைகளை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட்னு இவ்வளவு போயிட்டு இருக்கேன்னா அந்த சின்ன வயசுல கேட்ட சில கதைகள், அதனுடைய இன்ட்ரெஸ்ட் தான் சொல்லணும். சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தந்தை அந்த மாயார் ஹைட்ரோ பவர் பிளான்ட்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், அதனுடைய கதைகளை சின்ன வயசுல எனக்கு சொல்லியிருக்காரு. மசனகுடிக்கு நான் தொடர்ந்து வருவதற்கு இந்த 3 மனிதர்கள் மிக முக்கிய காரணம். இந்த கோத்தகிரி ரோடு நான் எடுத்தாலே இந்த ரோடுடைய முடிவு, அதாவது இந்த ரோடுடைய கடைசி டெட் எண்ட் வந்து மசனகுடியா தான் இருக்கும் அப்படின்னு என்னுடைய நினைவுக்கு எப்பவுமே தோணிட்டே இருக்கும். ஹெல்மெட்டோட இருந்தனால அவருக்கு என்ன அடையாளம் தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்ததும் செம்ம எக்ஸைட் ஆகிட்டாரு. அங்கே உட்காந்து 2 பேரும் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் கதையெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே கிளம்பினேன். ஓகேங்க, தேங்க்யூ. சரி, பாய். நான் ஒரு அட்வென்ச்சரஸான ரூட் சொன்னா ஜோசப் அங்கிள் எனக்கு இன்னொரு அட்வென்ச்சரஸான ரூட் சொல்லிட்டாரு. அப்பா செம ஸ்டீப்பா இருக்குல்ல. ஸோ இப்போ ஜோசப் அங்கிள் யாரு அப்படின்னா தேக்கடியில நம்மளோட லாஸ்ட் வீக் ஒரு 1 or 2 weeks முன்னாடி ஸ்டே பண்ணியிருந்தாங்க. எலிஃபென்ட் கேம்ப்ல தான் தன்னுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன அவங்களுடைய டாட்டரோட விருப்பத்திற்கு ஏற்ப தேக்கடியில வந்து நம்மளோட ஸ்டே பண்ணிட்டு எலிஃபென்ட் கேம்ப்ல போயிட்டு கேக் எல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு ரிட்டர்ன் கோத்தகிரிக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்கள விசிட் பண்ணிட்டு நாம நம்மளுடைய ஜேர்னியை தொடர்றோம். வைல்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது நேச்சரோட நம்ம ரீகனெக்ட் ஆகுது. இவங்க தான் எனக்கு இந்த ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றியே கற்றுக் கொடுத்தாங்க. இல்லைன்னா டைகர்ல போட்டு பார்த்தா தான் அது ஒரு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இல்லைன்னா இந்த சஃபாரியை வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு எண்ணத்தோட தான் நானும் இன்னைக்கு சுற்றிட்டு இருப்பேன். பாருங்க எலிஃபென்ட்ஸ், கேன் ஏபிள் டு சீ இட், பியூட்டிஃபுல்லாக நின்றுருக்கு. இதுக்கான பேக் டயர் சியட் ராட் கிரிப் இருக்குங்களா? டியூப் எனக்கு இந்த டயர் தான் இந்த வண்டிக்கு நல்லா இருக்கு. டயர் இருக்குங்களா? அப்ப எனக்கு மாட்டி தரீங்களா? ஓ சூப்பர்ண்ணா. பரவாயில்ல, டயர் இருக்கு. 2-3 கடையில வரவில்லை கேட்டுட்டே வந்தேன். அங்க நின்னு பார்த்து அவங்க கடைய வரது இல்லைங்க. சரிங்க, ஆர்டர் போட்டு எடுத்து வச்சு. ஹலோ கடையிலங்க, இது பேக் கழட்டுனுங்களா இல்ல அப்படியே விட்டுடலாமா? சென்டர் நோட்டு போட்டா சரி. ஃபைனலி டயர் கிடைச்சிருச்சு. ஆமா, ஓகே.
ஃபைனலி தேஞ்சு போன டயருக்கு பாய் பாய். புது டயர் மாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைடை கண்டினியூ பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம என்டர் ஆக போறது முதுமலை டைகர் ரிசர்வ். ஒரு பியூட்டிஃபுல்லான ரோடு. இந்த ரோட்ல நம்ம போற வழியிலே அனிமல்ஸ் பார்க்க முடியும். அதுவும் லக் இருந்தால்தான். ஆனா முதுமலை டைகர் ரிசர்வ் ரோட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா அனிமல் ஸ்பாட் பண்ண முடியும். பார்க்கலாம், நம்மளுடைய லக். ரெண்டு பக்கம் அப்படியே பார்த்துட்டே வரலாம். அனிமல்ஸ் இருந்தா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதிகமான அளவுல இங்க வந்து யானைகளை பார்க்க முடியும். மெயினா இந்த எலிஃபண்ட் ரோடு கிராஸ் பண்ற சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் இந்த 5 o'clock லைட் சொல்லுவாங்கல்ல, ஈவினிங் லைட்டு, பியூட்டிஃபுல்லான லைட். இந்த லைட்ல அனிமல் ஸ்பாட் பண்ணா சூப்பரா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாத்தீங்களா எத்தனை மான் வந்து ரோட் சைட்ல மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு. லாரிஸ் இவ்வளோ பெரிய பெரிய லாரி ட்ரக்ஸ் வருது. பட் இந்த பக்கம் மான் வந்து ரொம்ப அழகா மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லா ரோடு கிராஸ் பண்ண பாருங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா ரோடு கிராஸ் பண்ணுது பாத்தீங்களா. ஃபாரஸ்ட் ஏரியாங்க, பார்த்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. இததான் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்றது. Bro, don't feed animals, bro. They will put fine. Don't feed animals. Don't feed peacocks. They are wild. Please don't park the vehicle here.